விட்டால் வண்ணத்து பூச்சி இல்லை, வீட்டை நீ தாண்டா விட்டால் வானமே இல்லை. வானமில்லை போலே இளமையடா, தினம் புதுமையடா, அதை அனுபவிடா. காலம் காலமாக பெருசங்கடா, ரொம்ப பழசுங்கடா, நீ முன்னே முன்னே வாடா. உங்களது காரிலேயே சிறந்த முறையில் பயிற்சி தருகிறோம். எஸ்டி முருகன் 9446465895. இப்போ அங்கே அந்த ரவுண்டான இருக்குல்ல, அந்த ரவுண்டான சுற்றி அப்படியே யூட்டன் போட்டு ரைட் இண்டிகேட்டர் போட்டு பிரேக் ஆல்ஸ் வச்சு ப்ரெஸ் பண்ணி அப்படியே அந்த காருக்கு நிறைய கிளிச்சை யூஸ் பண்ணி கொடு ஆஸ்பத்திரி கொடு கொஞ்சம் ரைட்டு அப்படியே போ ஸ்லோவாக போ கொஞ்சம் ரைட்டு கை எடுத்து பிடிச்சிட்டு போனோம். இன்னும் கொஞ்சம் ரைட்டு போதும், அப்படியே பிடிச்சிக்க. அந்த ரவுண்டு போட்டோம்ல, அந்த மாதிரி அப்படியே பிடிச்சிக்கணும். இன்னும் கொஞ்சம் ரைட்டு. இப்போ லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுக்க. இந்த ஒயிட் கார் இந்த ரைட்டில் போவான் பாரு, அவன் போகணும். கொஞ்சம் லெஃப்ட்டு ரொம்ப திருப்பாது, கொஞ்சமாக திருப்பு. போ அப்படியே போ. போய்கிட்டே இரு. கொஞ்சம் ரைட்டு சென்டராக போகணும். இங்கே வரும்போது இங்கே லெஃப்ட் வரக்கூடாது, சென்ட்ரு ரைட்டு போகணும். கொஞ்சம் ரைட்டு. இந்த மாதிரி வரணும். இப்படிதான். இன்னும் லெஃப்ட் வா, சென்டராக போ. போய்கிட்டே இரு. போட்டுட்டே இரு. போய்கிட்டே இரு. கொஞ்சம் சொல்ல போய்கிட்டே இரு. நிப்பாட்டு. நியூட்ரல் போடு, டர்ன் பிரேக் போடு. கை விடு. நல்லா ஓட்டினேன் புரியுதா? இப்போ நீ கார் ஓட்டி எவ்வளோ நாள் ஆகுது? 10 மாதம் ஆகுது புரியுதா? இப்போ முதல் ஓட்டும்போது எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் ஸ்டார்டிங் பயமா இருந்தது, எடுக்கும்போது ஒரு ஃபியர் இருந்தது. அப்புறம் ஓட்டும்போது தெரியல. இங்க இருந்து அங்கிள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்ல, அப்ப இங்க இருந்து ஓட்டும்போது எப்படி இருந்துச்சு? இங்க இருந்து ஓட்டும்போது நான் ரொம்ப நாள் வச்சு நம்மளுக்கு ஞாபகம் இருக்குமா அப்படின்னு இருந்தது ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் எடுத்தோடனே நானா ஓட்டுறேன்னு இருந்தது. அப்புறம் அப்படியே நானே ஓட்டிட்டேன். அப்ப இப்ப இந்த 10 மாசத்துல உனக்கு ஏதாவது மறந்த மாதிரி தோணுதா? இல்ல, எதுவுமே மறந்து அந்த அளவுக்கு நீங்க சொல்லி கொடுத்ததுனால நல்லா ஞாபகம் வந்தது. எடுக்கும்போது பயம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அப்படியே ஓட்டும் போது அப்படியே நார்மலா ஓட்டுற மாதிரி இருக்கு. அப்படிதான். ஆனா ஏறி உட்காந்தோடனே இது ஃபர்ஸ்ட் கீ போடு, இது செகண்ட் கீ போடு அப்படின்னு ஏதாவது சொன்னேன் நானு? இல்ல ஏறி உட்காந்தோடனே ஓட்டுன்னு சொன்னேன். ஆமா, அது அப்படியே தானா டெய்லி ஓட்டுன மாதிரி ஒரு பழக்கத்துல வந்துருச்சு. அவ்வளவுதான் புரியுதா? பாத்தீங்களா பாப்பா எப்படி ஓடிச்சு பாத்தீங்களா? 10 மாசம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி நேத்து ஓட்டுன மாதிரி ஓடிச்சு பாத்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் ஓட்டணும்னு நினைச்சீங்கன்னா சென்னை சிட்டி கார்ட்டனர் எஸ்டி முரண்ட ஜாயின் பண்ணுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சூப்பரா கார் ஓட்டிட்டு போங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நன்றி, இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போறவங்களுக்கும் நன்றி. அப்படியே போயிட்டு பெரிய காலேஜ் கொஞ்சம் ரைட்டு கிளச்சை ப்ரெஸ் பண்ணி பிரேக் எடுத்து கொஞ்சம் பிரேக் எடுத்து செகண்ட் போடு. கொஞ்சம் பிரேக் வந்து கால்டு அப்படியே போகும். கொஞ்சம் ரைட்டு அப்படியே ரைட்லேயே போ. கொஞ்சம் லெஃப்ட். பிரேக் காலேஜ் கொஞ்சம் ரைட்டு. குட் ஆஸ் ஸ்லோ போ. போய்கிட்டே இரு. அப்படியே போயிட்டு இப்போ இங்கே
வந்து இந்த சிக்னலில் ரைட்டு போகணும். பிரேக் ஆக்சிலேட். ஒரு செகண்ட். அப்படியே பிரேக் ஆச்சு. இன்னும் ரைட். கை எடுத்து பிடிச்சிருக்கு. பிரேக் ஆச்சு. கிளச்சை ப்ரெஸ் பண்ணு. லைட்டாக போதும். பிரேக் வந்து கால்டு. லெஃப்ட் திருப்பு. ஃபஸ்ட் கீர் போடு. கூட ஆஷ் கொடு. பிரேக் ஆச்சு. கொஞ்சம் ரைட்டு. கொஞ்சம் லெஃப்ட். இதுக்கெல்லாம் ஏன் கையெழுத்து பிடிச்சிட்டு போகிறேன்? அப்படியே இருக்கட்டும். கூட ஆஷ் கொடு. கூட நல்லா. அவ்வளோதான். ஒரு செகண்ட். போ. ஆரம் கொடு. அப்படியே போயிடும். இதில் இருக்கும். இதில் இருக்கா? போட்டு கட்டாரு. ஸ்லோ. இப்போ இவ்வளோ டிராஃபிக்கில் போயிட்டு இருந்தோம்ல, எப்படி இருக்கு? நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ரைட். ஆரம் கொடுத்து. அவ்வளோ பயமா இல்லை. ஃபஸ்ட்டு எடுக்கும்போது தான் பயமாக இருந்தது. இப்போ இங்கே இல்லை. இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் நன்றி.